வணக்கம், நான் ஷியாமலா சுப்பிரமணியம். உலகில் உள்ள எல்லா தாய்மார்களுக்கும் என் அன்பான அன்னையர் தின வாழ்த்துக்கள். ஹாப்பி மதர்ஸ் டே எவ்ரிவன். ஹாப்பி மதர்ஸ் டே. என்னக்கா எல்லாரும் வந்து மதர்ஸ் டேக்கு வந்து ரோசஸ் கொடுப்பாங்க, டெய்ஸி கூட கொடுப்பாங்களா? நீ வந்து இன்னைக்கு எனக்கு பச்சை பச்சைன்னு கற்பூரவள்ளி கொடுத்துருக்க. இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷலா? ஆமா, இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல். இன்னைக்கு நான் கற்பூரவள்ளியை பத்தி தான் நான் பேச இருக்கிறேன். அதை பத்தி எனக்கு நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. முக்கியமா வந்து சளி தொல்லைகளுக்கும் முடி பிரச்சனைக்கும் இதை நான் ஷேர் பண்ணதுல இருந்து எனக்கு நிறைய கேள்விகள் இதை ஒட்டி வந்துகிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு நீங்க வந்ததால இன்னைக்கு இந்த டாபிக் நான் எடுத்து பேச இருக்கேன். ஓகே, நான் என்னால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ டெஃபினெட்லி நானும் கான்ட்ரிபியூட் பண்றேன். சரிங்களா? கண்டிப்பா. இங்க வருங்க, இந்த மாதிரி ஒரு புக்கை மாதிரி நான் எப்பயுமே என்னோட சமையல் அறையில, அதாவது கிச்சன்ல வச்சிருப்பேன். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் பாட்ல நிறைய வச்சிருக்கிறதுல வந்து கற்பூரவள்ளி நிறைய வச்சிருப்பேன். நீங்க முடிஞ்சுச்சுன்னா அந்த பாட்டை எடுத்துட்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்டா நம்ம சமையல் அறைக்கு பாக்கணும்னா நீங்க போயிட்டு பறிச்சுட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி புக்கே மாதிரி நீங்க எடுத்து வச்சிட்டீங்க, சமையல் அறையில வச்சிட்டீங்கன்னா கிட்ட மோர் தென் 1 வீக்கு மேல நீங்க பாய்க்கலாம். நீங்க பாருங்க, நான் இந்த மாதிரி பாட்டில தான் வச்சிருக்கேன். பாருங்க எவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்க. என்னோட கிச்சன் கம்போஸ் வச்சுதான் இதெல்லாம் நான் செய்யறேன். நீங்க பாருங்க எவ்வளவு அழகா, எவ்வளவு செழிப்பா இருக்கு. இது நடுறது கஷ்டமே இல்லை. நீங்க இதோட ஸ்டேமை எடுத்து அப்படியே மண்ணுல நட்டுட்டீங்கன்னாவே தண்ணி ஊத்துனீங்கன்னா போதும், அது நல்லா இந்த மாதிரி செழிப்பா வளரும். நீங்க வந்து வச்சிருந்தீங்க, சமையல் அறையில வச்சிருந்தீங்கன்னா மோர் தென் 10 days, இது வந்து மோர் தென் 10 days ஆக போகுது. அப்ப கூட இது பாருங்க நல்லா இருக்கு. இப்ப நான் இது வந்து என்னோட சமையல் அறையில இருந்து எடுத்துட்டு வந்தேன். இதை வந்து நான் ரசத்துக்கு பாய்க்கிறேன். பஸ்தா, என் பிள்ளைங்களுக்கு பஸ்தா செஞ்சா பஸ்தாவுக்கு நான் பாய்க்கிறேன். துவையல்ல செய்யறேன், இல்லைன்னா ஜூஸ் செய்யலாம், மசாலா டீல நீங்க கலந்துக்கலாம். இல்ல பிள்ளைங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்ட்டு நீங்க வந்து ஆவி பிடிப்பீங்களே, அதுல நீங்க மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கற்பூரவள்ளியில நீங்க செய்யலாம். என்னோட பெரிய பிள்ளைக்கு வந்து 12 வயசு ஆயிடுச்சு. ஆனா நான் சின்ன வயசுல இருந்து என்னோட 3 பிள்ளைங்களுக்குமே நான் பாய்க்கிற மிக சிறந்த மூலிகைல இதுவும் ஒண்ணு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நான் மூலிகளை கவர் பண்ண நினைக்கிறேன். அது அடுத்த வீடியோல வரும். இன்னைக்கு வந்து இந்த கற்பூரவள்ளியை பத்தி பேசலாம். ஓகேங்களா? என்னோட முதல் மெத்தட் சளிக்கு நான் கவர் பண்ணிடலாம். சளிக்கு ஓகே, சளிக்கு வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து எங்க ஷேர் பண்ணுவீங்க. கண்டிப்பா. இதெல்லாம் வந்து எங்க அம்மா மூலியமா இல்ல பாட்டி மூலியமா தெரிய வந்தது. எங்க மாமியார்லாம் இதை வந்து பிராக்டிஸ் பண்றாங்க, அதனால ஈஸியா தெரிஞ்சிச்சு. இந்த கற்பூரவள்ளி இலையில வந்து நான் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடா சொல்றேன். சில பேர் வந்து வெத்தலை எல்லாம் பாய்ப்பாங்க நெஞ்சில் வைக்கிறதுக்கு. இது நெஞ்சில வைக்கிறதுக்கு முதல்ல நான் சொல்றேன். இது இருக்குல்ல, இந்த விக்ஸ வந்து நீங்க கொஞ்சோண்டு எடுத்துட்டு இந்த மாதிரி கற்பூரவள்ளியில இலையில லைட்டா தடவிட்டு, இது அடுப்புல இருந்தா அடுப்புல காட்டுனா நல்லது. பட் நம்ம வந்து கிச்சன்ல இல்ல, வெளியே இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி லைட்டர் எடுத்திருக்கேன். நீங்க லைட்டர்ல இப்படி லைட்டா ஹீட் பண்ணிட்டு பிள்ளைங்க தூங்குற மின்னுக்கு அவங்க நெஞ்சிலையும் பின்னாடி முதுகுலையும் அவங்களோட 2 கால் பாதத்திலையும் வச்சு நான் வந்து கால் பாதத்துல ஸ்பாக்கிங் போட்டுருவேன். அப்ப இத வந்து நாளைக்கு காலையில எந்திரிக்கிறப்ப இந்த மாதிரி நான் 3 days பிராக்டிஸ் பண்றப்ப அவங்களுக்கு சளி நெஞ்சில கட்டி இருந்துச்சுன்னா கரைஞ்சிட்டு வெளியே வந்ததுக்கு ஈஸியா இருக்கும். சோ ஆக்சுவலி இதுல வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ண நினைக்கிறேன். சோ இது வந்து ஓகே, டெஃபினெட்லி பாட்டி சொல்லி கொடுத்தாங்க, அம்மா சொல்லி கொடுத்தாங்க. இதை எடுத்து நம்ம நெஞ்சில வச்சா எப்படி அது வந்து சளி கரையுது? நம்மளோட ஃபேத்னால கரையுதா, அதாவது நம்மளோட நம்பிக்கைனால கரையுதா, இல்ல உண்மையுமே இதுல கெமிக்கல் கம்பவுண்ட் வந்து நாள கரையுதான்றது வந்து நம்மளுக்கு தெரியல. இப்ப நானா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிளான் பார்த்தாலும் இதுக்குள்ள என்ன கெமிக்கல் இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன். இது எப்படி வேலை செய்யுது, இது எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிதான் பார்ப்போம். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இல்லைன்னா வந்து மலையில வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பங்கூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஓமவல்லின்னு கூட பேர் இருக்கு இல்லையா? ஏன் வந்து பாத்தீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து, அதோட ஸ்மெல் வந்து டேஸ்ட் வந்து ஓமத்தோட டேஸ்ட் இருக்கும். அதனால வந்து ஓமவல்லின்னு கூப்பிடுவோம். ஆனா நம்ம காமனா வந்து எல்லாரும் கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. இதோட ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் வந்து இதை வந்து ஒரு இதுக்குள்ள இந்த பிளான்குள்ள இருக்கிற இன்கிரீடியன்ட் வந்து பாத்தீங்கன்னா தைமோல் அண்ட் தென் கர்வாக்ரோ அப்படின்ற வந்து 2 இன்கிரீடியன்ட். ஓகே, தைமோல்ன்றது வந்து எப்படின்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க தைமோல் தானே. ஓகே, இந்த பத்தோ வந்து தைமோல்ன்ற வந்து இன்கிரீடியன்ட் இருக்கும். சோ இந்த தைமோல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நம்மகிட்ட இருக்கிற சளியை கரைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த தைமோல்ன்றது வந்து அந்த சளியை கரைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. சோ இந்த இலையில இருக்கிற தைமோல் வந்து எப்படி வெளியாக்குறது?
அதனாலதான் அவங்க சூடு காமிக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு கம்பவுண்ட்ல இருக்கிற அந்த இலை வந்து அந்த சூடு படும் போது அந்த டைமான் வந்து வெளியாகுது. அதனாலதான் இன்ஹேலரா வந்து சுடு தண்ணியில போடுறது, அண்ட் தென் இங்க கூட சூடு கட்டி வந்து நெஞ்சில வைக்கிறது. பாத்தீங்கன்னா சும்மா வைக்கல, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுது இந்த இன்கிரீடியன்ட் இருக்கு, இந்த இன்கிரீடியன்ட் எப்படி வெளியாக்குறதுன்னு நினைச்சுதான் அவங்க அந்த சூடு காட்டிட்டு அப்புறம் வைக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்கு. தெரியாம நம்ம செய்யறதுனால வந்து அதோட ஃபுல் எஃபெக்டிவ் நமக்கு கிடைக்கிறது இல்ல. எஸ் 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 டெஃபினெட்லி. ஏன்னா இது வந்து நீங்க வெறும் விக்ஸ் மட்டும் தடவி விழுக்குச்சுன்னா கொஞ்சம் உங்களுக்கு வேலை செய்யாது. அந்த ஹீட் லைட் அந்த ஹீட் எது கொடுக்கறோம்னா அந்த இன்கிரீடியன்ட் வந்து வெளியாக்குறதுக்காக கொடுக்கறோம். அடுத்த ஒரு விஷயம் வந்து சளிக்கு வந்து இப்ப நம்ம வெளியே செய்யறத பார்க்கலாம், வெளியே வைக்கிறத பார்க்கலாம். எப்படி வந்து என் பிள்ளைங்களுக்கு அதை வந்து நான் குடிக்க கொடுக்கறேன் அப்படின்ட்டு. இதே மாதிரி இந்த கற்பூரவல்லிய வந்து ஒரு 2 லீஃப் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு இடிச்சு இதோட சாரை வந்து நான் இந்த மாதிரி தோசை கரண்டியில புளி விட்டுக்குவேன். ஓகே, இது எல்லாரும் இருக்கிற கரண்டி. ஆமா, ஆக்சுவலி தோசை இதோட சாரை நான் இதுல அதோட சேர்த்து நீங்க வந்து பனக்கல்கண்டு இருந்துச்சுன்னா நீங்க வந்து இதோட சேர்ந்து இடிச்சு அந்த சாரை வந்து இதுல ஊத்திட்டு அடுப்புல லைட்டா அதே மாதிரி லைட்டா ஹீட் காட்டுவேன். இந்த மாதிரி லைட்டான ஒரு ஹீட், அது கொதி விடக்கூடாது, அந்த லைட்டான ஹீட்டை காட்டிட்டு என்னோட பிள்ளைங்களுக்கு நான் குடிக்க கொடுப்பேன். சோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு 3 days தான் பிராக்டிஸ் பண்ணுவேன். மார்னிங் மட்டும் தான் கொடுப்பேன். ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க வெளியே போயிருவாங்க. இப்ப ஈவினிங் வந்து லேட் ஆயிரும் நான் இங்க வெளியே போயிட்டு வரதுக்கு. சோ ஏர்லி மார்னிங் இதை நான் வந்து பிராக்டிஸ் பண்ற ஒரு விஷயம். அவங்களுக்கு அப்படி ஒரு கடுமையான சளியா இருந்து காய்ச்சியா இருந்துச்சுன்னா 3 நாள்ல நீங்க நிறைய வித்தியாசத்தை பார்க்கலாம், நிவர்த்தி ஆகும். ஏன்னா இது நான் கை கண்ட பலன். அதாவது நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தாட்டியும் நம்ம மூலிகையை மட்டும் பார்க்காம நம்ம வாழ்க்கையில வந்து அதை பயன்படுத்த தெரிஞ்சுட்டு நம்ம ஆரோக்கியமா வாழலாம் பாருங்க. சோ இத வந்து நீங்க வந்து சாறு நீங்க குடிக்கலாம். அப்படி நீங்க சொல்றீங்க பனக்கல்கண்டுனா என்ன, இல்ல எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க இடிச்ச சாறு லைட்டா சூடாக்குற பிறகு தேன்ல கூட கலந்து கொடுக்கலாம். எஸ் எஸ் டெஃபினெட்லி. ஏன்னா வந்து இது என்னன்னா அந்த ஸ்வீட்னுக்கு தானே. அதுவும் இல்லாம தேனுக்கும் தன்மை இருக்கு, சளி போக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே மாதிரி இந்த பனக்கல்கண்டுக்கும் இருக்கு. நம்ம பிள்ளைங்க மட்டும் இல்ல, நம்மளுமே கொஞ்சம் இனிப்பா இருந்தா நல்லா குடிச்சுக்குவோம் அப்படின்னா. என்னோட சின்ன பிள்ளைங்கள்ட்ட இதை நான் பிராக்டிஸ் பண்ணி நான் ஏதாவது பச்சையா ஏதாவது ஜூஸ் எடுத்துட்டா போட கூட அவங்க நோ சொல்ல மாட்டாங்க, அவங்க குடிச்சிடுறாங்க. பிகாஸ் அவங்க அதை பிராக்டிஸ் பண்ணிட்டாங்க. நான் சின்ன பிள்ளைலயே அதை வந்து நான் தயார் பண்ணிட்டேன். சோ அக்கா ஆக்சுவலி நீ என்கிட்ட முதல்ல சொல்லிட்டு இருக்கேன் இன்னைக்கு இந்த வீடியோ செய்யறது வந்து ஏன்னா எல்லாரும் உன்னோட முடி எப்படி இருக்கு, இந்த முடிக்கு வந்து இந்த கற்பூரவல்லி நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க இல்லையா. சோ இது வந்து டெஃபினெட்லி நம்மளுக்கு தெரியுது இது தைமான் இருக்கிறதுனால இது வந்து சளி பிரச்சனைக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா கெர்வோக்ரோல் ஒரு இன்கிரீடியன்ட் இருக்கிறதுனால இது வந்து ஒரு நல்ல ஆன்டி பாக்டீரியலாவோ ஒரு நல்ல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டியாவும் வேலை செய்யுது. இந்த அரிப்பு நிப்பாட்டுறதுக்கு எல்லாமே பெயின் கில்லராவும் நல்லா வேலை செய்யுது. இது நீ வந்து ஷாம்புவாவோ இல்ல ஆயிலாவோ எப்படி இந்த முடிக்கு நீ இதை எப்படி யூஸ் பண்ற அக்கா? ஓகே, நீங்க பாத்தீங்கன்னா எங்க 2 பேரும் முடியும் பாத்தீங்கன்னா அடர்த்தியா இருக்கும். இன்னொன்னு வந்து பராமரிப்பு நாங்க வந்து நல்ல உணவுகள் மட்டும் பயன்படுத்தல, அதோட நம்ம எண்ணெயும் பயன்படுத்துறோம்ல. அதனால இருந்தாலும் என்னோட சரும பிரச்சனை இருந்தாலும் எனக்கு 3 பிள்ளைங்க இருக்கு, முடி கொட்டின பிரச்சனை எனக்கும் வந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்க அதை நிவர்த்தி பண்றோம் அப்படின்னா கரெக்டான உணவும் நம்ம வந்து மூலிகையில ஏர் ஆயில். இது வந்து ஏர் ஆயில் வந்து சில பேர் வீட்லயே செய்யறவங்களா இருப்பீங்க என்ன மாதிரி. ஏன்னா எனக்கு பிள்ளைங்கள இருந்து குடும்பத்துல இருந்து மத்தவங்களுக்கும் கொடுக்கறேன் அப்படின்னா அந்த ஏர் ஆயில் வந்து செய்யறவங்களுக்கு வந்து அந்த ஏர் ஆயிலோட இதையும் சேர்த்து அரைச்சி அவங்க கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அவங்க வந்து அந்த முடிக்கு பயன்படுத்தலாம். இல்ல அப்படின்னா வெறும் செக்குல ஆடின தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அது உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த எண்ணெயில வந்து 1 கப் போல எடுத்துட்டு இந்த 10 இலைய நல்லா வந்து நீங்க பிளெண்ட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா இடிக்கல்ல இடிச்சிட்டு அதை வந்து கொதிக்க விடணும். அந்த தண்ணி போற மாதிரி கொதிக்க விட்டு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூலிகையை வந்து இருக்கு அப்படின்னா நீங்க அப்படியே பறிச்சுக்கீங்க. உங்கள்கிட்ட இல்ல ஒருத்தவங்க குடுக்கறாங்க, அந்த லைஃப் ஸ்பேனை எப்படி வச்சுக்குவீங்க? அப்ப அதை நீங்க எண்ணெயா மாத்திட்டீங்க அப்படின்னா நீங்க போத்தல்ல வச்சுக்கலாம். அது ஒரு few months வச்சுக்கலாம். ஃப்ரீசர்ல வைக்கிறதுக்கு பிறகு நீங்க எண்ணெயா மாத்திட்டீங்கன்னா அது நல்லா உதவி செய்யும் பாருங்களேன். முக்கியமா அது வந்து நீங்க முடிக்கு அந்த எண்ணெயை அப்படி போத்தல பண்ணிட்டு வாரத்துக்கு 2 தடவை நல்லா தேய்ச்சி குளிச்சீங்க அப்படின்னா பொடுகு தொல்லை போகும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இளநரை இருக்கு. இளநரை பாத்தீங்கன்னா இப்ப 9 வயசு 8 பிள்ளைங்களுக்குலாம் வெள்ளை முடி வருது. அதுதான் இளநரை. ஒரு 40 வயசுக்கு மேல எங்க வீடு அங்கங்க வெள்ளை முடி வருதுல, இளநரை இல்ல. இளநரைன்றது வந்து
15 வயசு 16 வயசு 20 வயசு பிள்ளைங்களுக்குலாம் இளநேரம் வருது. இளநேரம் வந்து நம்ம சாப்பிட்ற நியூட்ரிஷன் வந்து பற்றாக்குறையினால தான் வருது. ஆனா நீங்க வெளியே உங்களோட முடியும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி மூலிகை எண்ணெய் பயன்படுத்தி வேணும். அதுல வந்து இந்த கற்பூரவள்ளி இதை த பெஸ்ட் நான் சொல்லுவேன். அப்ப இந்த எண்ணெய் அந்த எண்ணெயை வந்து நீங்க தலையில நல்லா மசாஜ் பண்ணிட்டு நீங்க குளிக்கலாம். இது மட்டும் இல்ல, இந்த எண்ணெய் வந்து சில பேருக்கு பொடுகு இருக்காது, ஆனா ரொம்ப தலை அரிக்கும். அவங்க கூட இந்த எண்ணெயை நல்லா மசாஜ் பண்ணி குளிக்கிறப்ப அந்த அரிப்பு இருக்காது, முடியல அந்த அரிப்பு இருக்காது. சோ இது மட்டும் இல்ல, அந்த எண்ணெய் வந்து முடிக்கு மட்டும் இல்லாம இப்ப வந்து பிள்ளைங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா, நீங்க சொன்னீங்களா ஓமவல்லி அப்படின்னு அதுலயே இருக்கு அப்படின்னா, இது டைஜஷனுக்கும் நல்ல சிறந்தது. அது நீங்க ஜூஸாவும் குடிக்கலாம். இப்ப சில பேர் கஷாயம் செய்யறாங்க. ஆனா நீங்க வெளியே புறம் நீங்க வந்து எண்ணெயை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து வயிற்றுல தடவுனா மட்டும் போதும். அது வந்து கேஸ் ட்ரபிளா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு காற்றோட்டம் நல்லா இருக்கும். இன்னொன்னு நம்ம பெயின் கில்லர் வச்சு வச்சிருந்தோம்ல, அப்ப அந்த எண்ணெயை வந்து நீங்க என்ன பண்ணலாம், முட்டில எல்லாம் தடவலாம். அந்த பெயின் வந்து ரிலீஸ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகும். அதுதான் நான் சொல்றேன், ஒரு மூலிகை நீங்க வந்து எண்ணெயா அதை மாற்றம் மூலம் நீங்க நிறைய பயன்பாடுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம நாள் வச்சிருக்கலாம். ஓகேங்களா, அதை வந்து நம்ம பிரிசர்வ் பண்ணி அதை வந்து நம்ம அப்படியே கன்வெர்ட் பண்ணி வேற வழியில வச்சிருக்கோம். ஆனா அதோட ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் இன்னும் அங்கதான் இருக்கு. அந்த ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அதுவும் வந்து நீங்க கொஞ்சம் ஹீட்டா பண்ணி உங்களோட நீலெல்லாம் தடவுறப்ப அதோட இன்கிரீடியன்ஸ் சருமத்துக்குள்ள போகும். நம்ம வந்து நம்மளோட லார்ஜ் ஆர்கன் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின் தான். சோ அதை நீங்க அப்ளை பண்றப்ப கண்டிப்பா அது உள்ளுக்கு போய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வெரி குட். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா டெஃபினெட்லி வந்து எங்க அக்கா வந்து நிறைய இதோட பெனிஃபிட் இதெல்லாம் ஷேர் பண்ணாங்க. And you guys know I'm practicing like a vet for 10 years already. 3 years ago I completed my diploma in my Siddha medicine. After that actually எனக்கு இந்த ஹெர்பல் மேல வந்து இன்னும் கூட இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. எப்படி எங்க அக்கா மாதிரியும் நானும் கொஞ்ச நாளா ஹெர்பல் மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ now what are the herbals can be used in animals நம்ம பார்க்கும்போது this is one of the herbal actually can be used in animals also. Mainly actually I'm using it, I'm practicing this, I'm also sharing whatever like as my sister saying like அவங்க என்ன செய்யறாங்களோ அதுதான் அவங்க ஷேர் பண்றாங்க. இவங்க படிச்சிருக்காங்க, நானா படிச்சு கத்துக்கிட்டு என்னோட அனுபவம் இவங்க ரெண்டுமே பிராக்டிஸ் பண்றாங்க. So also like using this for animals, for cats mainly I'm using it as a vaporizer, but actually I'm just using this as a supportive medicine. With my medicines with my modern medicines and whatnot, but I'm just using it as my supportive medicine for them to recover faster. Okay, for cats mainly I'm using it as a vaporizer, and then for dogs actually I even have given them for consumption, mainly for viral cases like a distemper and whatnot. Actually I've seen like a very good recovery with the usage of with Karpooravalli. And then Indians ரொம்ப ஈஸியா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஓகே அக்கா, உங்க வீட்டுல கற்பூரவள்ளி இருக்காக்கா, இத வச்சு நீங்க அவங்க ஆவி பிடிக்கிறது. நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சளினா ஆவி பிடிப்போம். முந்தினா நான் எங்களுக்கு சளி காய்ச்சினாவே எங்க அம்மா ஆவி பிடிப்பாங்க. அப்ப வந்து இதெல்லாம் போடுவோம், இந்த கற்பூரவள்ளி அப்புறம் வேப்பிலை அதெல்லாம் போட்டு நம்ம ஆவி எல்லாம் பிடிப்போம்ல. சோ அதுதான் வந்து அவங்க அந்த பிராணிகளுக்கும் அவங்க யூஸ் பண்றாங்க. இது நான் சொல்றது கொஞ்சம் பெனிஃபிட் தான் அவுட் ஆஃப் திஸ் கற்பூரவள்ளி. இதுக்கு நிறைய இருக்கு. நுரையீரல்ல வந்து டாக்ஸிக் ரிலீஸ் பண்றதுக்கு இந்த கற்பூரவள்ளியோட பலன் வந்து ரொம்ப இருக்கு. இன்னொன்னு வந்து நீங்களோட சிறுநீர் வந்து எளிதா போகணும் அப்படின்னா வாரத்துக்கு 2 தாட்டி இதை ஜூஸ் பண்ணி நீங்க ஜூஸோட இப்ப நம்ம கேரட் ஜூஸ் அதெல்லாம் செய்யறோம்னா அதோட இதை கொஞ்சம் 2 இலை ஆட் பண்ணி நீங்க குடிக்கிறப்ப இது என்னன்னா சிறுநீர் வந்து எளிதா நல்ல தாராளமா போகிறதுக்கு இது உதவி செய்யுது. Definitely. Actually because அதுல இருக்கிற அந்த anti inflammatory property is definitely I think it's will help us. இந்த மாதிரி மூலிகைலாம் நமக்கு எளிதா கிடைக்குது. அது வந்து நமக்கு கஷ்டப்பட வேணாம். மத்தவங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்க அதை அப்படியே லைட்டா உடைச்சிட்டு வந்துட்டு அவங்க டெஃபினெட்லி நீங்க அவங்ககிட்ட கேட்கணும்ல, உடைச்சிட்டு வந்துட்டு நீங்க வந்து ஒரு பாசில நட்டாவோ இல்ல பாலிபேக்ல நட்டாவோ நல்லா வளரும். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல நிறைய வந்து டிப்ரெஷன்ல இருக்காங்க, அவங்களுக்கு என்சைட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கிறாங்க. சோ அதுக்கு கூட இப்ப வந்து யூகேல ரிசர்ச் பண்ணிருக்காங்க. இந்த கற்பூரவள்ளி எல்லாம் இந்த மாதிரி ஸ்மெல் காத்தோட வருது, இந்த பேசியில இருக்க துளசி எல்லாம் இருக்குல்ல, அது வந்து நீங்க நுகர்னால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட டிப்ரெஷன் குறையுது. அதோட கெமிக்கல் கம்பவுண்ட் தான். அகெயின் இஸ் a science. நானும் வந்து மூலிகையெல்லாம் ஒரு
ஒரு சயின்ஸா பாக்குறேன். அதனாலதான் அதை வந்து மெடிசினல் யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்றோம். சோ அதெல்லாம் நீங்க வந்து இப்படியெல்லாம் பயன்படுத்தி நீங்க வந்து வாழ்க்கையில வந்து ஆரோக்கியமா வாழுவீங்க அப்படின்னு சொல்லிதான் இப்ப கொஞ்ச நாளா நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய கேள்விகள் வந்துட்டு தான் இருக்கு. கபத்துக்கு நீங்க என்ன செய்யறீங்க, அப்புறம் கரண்டையை எப்படி யூஸ் பண்றீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்கு. எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோல வர நினைக்கிறேன். நீங்க இருந்தீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கு. ஓகே, எனவே இன்றைய பொழுது சிறந்த பொழுதாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பாய்.